தமிழ்நாட்டில் ஹோலி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல வகையான வண்ணப்பொடிகளை ஒருவருக்கொருவர் தூவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இது தொடர்பான தகவல்களை நம்மோடு பகிர்வதற்காக செய்தியாளர் அருண் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அருண். தமிழ்நாட்டில் ஹோலி பண்டிகை எந்த அளவுக்கு கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கின்றது பற்றி விரிவாக சொல்லுங்க. குறிப்பாக வட மாநிலங்களில் இருந்து புலம்பெயர்ந்து வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பல்வேறு சென்னை, கோவை, அதேபோல மதுரை, திருச்சி, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வருகை தந்திருக்கக்கூடிய வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் இன்று ஹோலி பண்டிகையை முன்னிட்டு உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். வண்ணங்களின் திருவிழா என்று அழைக்கப்படும் ஹோலி இந்த இந்தியாவில் மகிழ்ச்சியுடன் உற்சாகத்துடன் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாகும். தற்போது அந்த வசந்த காலத்தை வரவேற்று அன்பை பரிமாறிக்கொள்வதற்கான ஹோலி பண்டிகை தற்போது கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் சென்னை சவுகார்பேட்டை, கோவை, அதேபோல திருப்பூர், பல்லடம், மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த வடமாநில தொழிலாளர்கள் தற்போது இங்கு தங்களது குடும்பத்தினுடன் உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். தற்போது மதுரையில் திருமலை நாயக்கர் மகால், பந்தடி தெரு, பெருமாள் கோவில் தெரு, மஞ்சனக்காரர் தெரு, அதேபோல மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலும், அதே போல சென்னை சவுகார்பேட்டை உள்ளிட்ட வட மாநிலத்தவர்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பகுதிகளிலும், அதே போல சென்னையை தவிர்த்து கோவை, திருப்பூர், பல்லடம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கக்கூடிய வட மாநிலத்தவர்கள் தங்களது குடும்பத்தினருடன் தற்போது ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்ளும் வகையில் வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக பல்வேறு வண்ண கலர் பொடிகளை ஒருவர் மீது ஒருவர் தூவி ஹோலி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். சிலர் வண்ணப் பொடிகளை தண்ணீரில் கலந்து நண்பர்கள் மீது பீச்சி அடிக்கக்கூடிய காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. இளைஞர்கள் சிலர் இருசக்கர வாகனத்தில் வண்ணப் பொடிகளை தூவியபடி நண்பர்களுடன் வலம் வருகின்றனர். தற்போது இந்த ஹோலி பண்டிகையானது தமிழ்நாட்டிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கோபாலகிருஷ்ணன். நன்றி அருண். வண்ணமயமான ஹோலி பண்டிகை குறித்த தங்களின் தகவல்களுக்கு மிக்க நன்றி.